Good afternoon, student. Now we are going to see the chapter and introduction to Adobe PageMaker 7.0. We already seen the PageMaker is the page layout software. The page layout software is nothing but designing the layout of the document. What is the document? This is the one of the document. This document is Word document. Designing the layout means changing the margin of the page, changing the orientation of the page, changing the paper size of the page. These are the things are associated with page layout, designing of page layout. Now today we are going to see about how to entering the text, how to moving and copying the text, what is the text block, how to split and rejoining the text blocks, how to implement the auto flow in text blocks, and we are also going to see how to create the frame and placing the text in frames. There are so many frame tools are available, namely rectangle frame box, ellipse frame box, polygon frame box. These are the frame boxes are available in Adobe PageMaker. Next one is how to use the character dialog box, color palette and control palette in a PageMaker 7.0. The last topics are the how to draw a line and how to apply the line styles and how to draw the polygon and how to apply the polygon styles, how to draw the ellipse and ellipse styles. The last one is master page. Master page is nothing but designing basic background details associated with the PageMaker or anything, any softwares. Sir, the last one is how to print the PageMaker worksheet. These are the things we are going to see in today class. We already seen this is the PageMaker window. This is top of the window. It has a title bar. Next one is menu bar, and this is the toolbar. The toolbar contains frequently used items. This is the rulers. This is the toolbox. We already know these are the toolbar associated with the PageMaker. Now I am going to say about what is the tool and what are the uses of tool. Now it is the pointer tool. Pointer tool is used for selecting the text block and so on. Selecting the text block. This is the text block used to enter the text that like. This is a rotation toolbar. This is a crop toolbar. This is a line tool. This is a constraint line tool. That is a rectangle tool, a rectangle frame tool. It is a ellipse tool and ellipse frame tool, polygon tool and polygon frame tool. This is a hand tool and the last one is zoom tool. Now we are going to see about how to entering the text. The text can be directly typed into the text block. இப்போ டெக்ஸ்ட் பிளாக்கை எப்படி நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜஸ்ட் வந்தோம்னா நம்ம டூல் பாக்ஸில் டி அப்படிங்கக்கூடிய ஒரு ஐக்கான் இருக்கும். இந்த டி அப்படிங்கிற ஐக்கான் தான் வந்தோம்னா டெக்ஸ்ட் பிளாக் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டெக்ஸ்ட் பிளாக்கை வந்து என்னென்னா செலக்ட் பண்ணி இந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம்னா அங்கே வந்து என்னென்னா ஒரு ஃப்ளாஷிங் வெர்டிக்கல் பார் இருக்கும். திஸ் ஃப்ளாஷிங் வெர்டிக்கல் பார் இஸ் கால்டு இன்சர்ஷன் பாயிண்ட். த ஃப்ளாஷிங் வெர்டிக்கல் பார் இஸ் கால்டு இன்சர்ஷன் பாயிண்ட். த இன்சர்ஷன் பாயிண்ட் ஆல்வேஸ் இண்டிகேட்ஸ் வேர் த நியூ டெக்ஸ்ட் வில் அப்பியர், வேர் த நியூ டெக்ஸ்ட் வில் அப்பியர். இப்போ வந்து என்னென்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டேரெக்டாக வந்து என்னென்னா ஏதாச்சும் டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா டேரெக்டாக டைப் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தேவையான டெக்ஸ்ட் வந்து என்னென்னா டேரெக்டாக டைப் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே. அண்டு த பாயிண்டர் டூல் இஸ் த டூல் இஸ் யூஸ்டு டு செலக்ட் த டெக்ஸ்ட் ஃபார் அப்ளைங் எனி டைப் ஆஃப் ஆப்ஷன்ஸ் லைக் சேஞ்சிங் த கலர், சேஞ்சிங் த ஃபாண்ட் சைஸ், சேஞ்சிங் த ஃபாண்ட் டைப். தீஸ் ஆர் த திங்ஸ் ஆர் மேட் பை த பாயிண்டர் டூல். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எப்படி என்டர் த டெக்ஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பிளிங்கிங் வெர்டிக்கல் பாரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இன்சர்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து இதுதான் வந்து என்னன்னா டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணுறதுக்கான முறை. இப்போ வந்து எப்படி வந்து என்ன ஒரு டெக்ஸ்ட்டை வந்து என்ன கட் பண்ணுறது, காப்பி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி வந்து என்ன இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்னன்னா ஒரு டெக்ஸ்ட்டை வந்து என்னன்னா கட் பண்ணணுமோ இல்லை டெக்ஸ்ட் பிளாக்கை கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா, அந்த டெக்ஸ்ட் பிளாக்கை கட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து என்ன பாயிண்டர் டூல்ஸை வச்சு வந்து என்ன நம்ம பாயிண்டர் டூல்ஸை வச்சு முதல்ல வந்து என்ன டெக்ஸ்ட் பிளாக் ரெடியாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அடுத்த டெக்ஸ்ட் டூலை வச்சு வந்து என்னன்னா நமக்கு எந்த இடத்த கட் பண்ண போகிறோமோ அதை வந்து என்னன்னா கீபோர்டு வச்சோ மவுஸ் வச்சோ வந்து என்னன்னா நம்ம செலக்ட் பண்ணலாம்.
இப்போ கீபோர்டை வச்சு வந்தேன்னா செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா வந்தேன்னா உங்களுக்கு மவுஸ் வச்சு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா லெஃப்ட் மவுஸ் பட்டன் அப்படிங்கக்கூடிய கீ வந்து என்னென்னா உங்களுக்கு எதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னா மவுஸ் வச்சு செலக்ட் பண்ணுறதுக்காகவும், இதுவே கீபோர்டை வச்சு நம்ம செலக்ட் பண்ணுறதுனா ஷிஃப்ட் பிளஸ் ஆரோ கீஸ் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் வந்து எதுக்காக பயன்படுத்தப்படுதுன்னா கீபோர்டை வச்சு வந்தோம்னா செலக்ட் பண்ணுறதுக்காக வந்தேன்னா பயன்படுத்தப்படுது. இப்போ எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கேக்குள்ளே வந்தேன்னா பிளேஸ் த இன்சர்ஷன் பாயிண்ட் வேர் த டெக்ஸ்ட் டு பி செலக்டட், ப்ரெஸ் த லெஃப்ட் மவுஸ் பட்டன் அண்ட் ட்ராக் அக்ராஸ் த டெக்ஸ்ட் வேர் யூ வாண்ட் டு செலக்ட். எந்த டெக்ஸ்ட்டை வந்தேன்னா நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அதை செலக்ட் பண்ணிடுறோம். இப்போ வந்து என்ன ஒரு டெக்ஸ்ட்டை வந்து என்ன கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா எடிட்டில் போய் வந்தேன்னா கட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக ஒரிஜினல் சோர்ஸஸ் ஒரிஜினல் இடத்துல இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் கட் ஆயிரும். அதுக்கப்புறம் எடிட்டில் போய் வந்தேன்னா பேஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக வந்து என்ன பண்ணலான்னா புதுசான ஒரு இடத்துல வந்தேன்னா நம்ம டெக்ஸ்ட்டை வந்து என்ன ப்ளேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்தேன்னா காப்பி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து என்ன ஷிஃப்ட் கீஸை வந்து என்ன ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஆரோ கீஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கீபோர்டை வச்சு வந்து என்ன செலக்ட் பண்ணலாம். த ஆப்ஷன்ஸ் ஆர் ப்ளேஸ் த கர்சர் ஆர் ப்ளேஸ் த இன்சர்ஷன் பாயிண்ட் வேர் த டெக்ஸ்ட் டு பி செலக்டட், ஷிஃப்ட் அண்ட் ஆரோ கீஸ் ஆர் யூஸ்டு டு செலக்ட் த டெக்ஸ்ட், இஃப் த இன்டெட் டெக்ஸ்ட் இஸ் செலக்டட் ரிலீஸ் த ஷிஃப்ட் அண்ட் ஆரோ கீ பட்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூலமாக வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம டெக்ஸ்ட்டை வந்து என்ன செலக்ட் பண்ணுறதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன காப்பி பண்ணுறதுக்கு எடிட் மெனுவில் போய் காப்பி அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக காப்பி பண்ண முடியும். காப்பி பண்ண டெக்ஸ்ட்டை வேறு இடத்த எந்த இடத்துலையாச்சும் பேஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பேஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம இந்த இதை வந்து என்ன பேஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்தோன்னா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து என்ன மொத்தம் வந்து என்ன இதை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன பேஜ் மேக்கரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் ஸ்க்ரோல் பார்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஒன்று வெர்டிகல், இன்னொன்று வந்து என்ன ஹரிசாண்டல் ஸ்க்ரோல் பார்ஸ் அப்படின்னு ரெண்டு வகையான ஸ்க்ரோல் பார்ஸ் வந்து என்ன இருக்கா சொல்லப்படுது. இப்போ வந்து என்ன பார்த்துக்கிட்டோம்னா ஸ்க்ரோல் பார்ஸை பொறுத்தவரை மூவிங் வெர்டிக்கல் வந்தோம்னா மூவிங் அப் அண்ட் டவுன் இல்லை வந்து என்னென்னா உங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்காகவும், ஹரிசாண்டல் அப்படிங்கிறது வந்தோம்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்தோம்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் பார்ஸ் வந்தோம்னா மூவ் பண்ணுறதுக்காகவும் வந்தோம்னா பயன்படுத்தப்படுது. ஏற்கனவே சொன்னபடி வந்தோம்னா இது ரெண்டு வந்தோம்னா ரூலர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ரூலர்ஸ் வந்தோம்னா நமக்கு வந்தோம்னா சில நேரத்தில் வியூ ஆகலாம், சில நேரத்தில் வியூ ஆகாமலும் இருக்கலாம். அந்த மாதிரி வியூ ஆகுது வியூ ஆகலை அப்படிங்கிறத வந்தோம்னா நம்ம எப்படி வந்தோம்னா டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வியூவில் போயிட்டு வந்தோம்னா ரூலர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ ஹைட் ரூலர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா இந்த ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய ரூலர்ஸ் வந்துன்னா விசிபிள் இல்லாமல் இருக்கும். இப்போ ரூலர்ஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஷோ ரூலர்ஸ் வியூ மெனுவில் போய் ஷோ ரூலர் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக வியூ ரூலர்ஸை வியூ பண்ணி பார்க்கலாம். இதுவே வந்தோம்னா ஹைட் ரூலர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து என்ன ஹைட் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிறது வந்தோம்னா இந்த பேஜ் மேக்கரில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸாக சொல்லப்படுது. அடுத்து வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா டெக்ஸ்ட் பிளாக்னா என்ன, ஏற்கனவே டெக்ஸ்ட் பிளாக்கை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த டெக்ஸ்ட் பிளாக் இஸ் அ நத்திங் பட் வி ஆர் டைப்பிங் த டெக்ஸ்ட் இஸ் கலெக்ஷன் இஸ் கால்டு டெக்ஸ்ட் பிளாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அந்த டெக்ஸ்ட் பிளாக் அப்படிங்கிறத வந்து என்னென்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம், மூவ் பண்ணலாம், கட் பண்ணலாம், காப்பி பண்ணலாம், இந்த மாதிரி எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வேணாலும் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். நவ் வி ஆர் கோயிங் டு சி ஹவு டு ஸ்பிளிட் த டெக்ஸ்ட் அண்டு ஹவு டு ரீஜாயின் த டெக்ஸ்ட். இப்போ வந்து என்னென்னா இந்த மூணு டெக்ஸ்ட் பிளாக்ஸ் இருக்குது. இந்த டெக்ஸ்ட் பிளாக்ஸை வந்து என்னென்னா எப்படி வந்தோம்னா ஒவ்வொரு பேராகிராஃப் இருக்குது, ஒவ்வொரு பேராகிராஃபியை எப்படி வந்தோன்னா நம்ம ஸ்பிளிட் பண்ணுறது, ஸ்பிளிட் பண்ண ஒவ்வொரு பேராகிராஃபியை எப்படி வந்தோன்னா ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். முதல்ல வந்து என்னென்னா நம்ம டெக்ஸ்ட் பிளாக்கை வந்து என்ன ஸ்பிளிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, டெக்ஸ்ட் பிளாக்கை வந்து என்ன ரீஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து என்னென்னா நம்ம எப்படி வந்தோன்னா இந்த டெக்ஸ்ட் பிளாக்கை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்தோன்னா மூவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் வந்து என்ன இந்த ஏரியா தான் வந்து என்னன்னா ஒர்க்கிங் ஏரியா ஆஃப் பேஜ் மேக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏரியா பேருக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஏரியா பேர் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா பேஸ்ட் போர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த இடத்துல எந்த இடத்துக்கு வேணாலும் நம்ம வந்து என்னென்னா நம்மளோட டெக்ஸ்ட் பிளாக்கு இதை வந்து என்ன மூவ் பண்ணி வைக்க முடியும். அந்த மாதிரி மூவ் பண்ணி வைக்கிறதுக்கு முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா பாயிண்ட் டூவில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல நமக்கு ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து என்ன நம்ம மூவ் பண்ணி வைக்க முடியும். ஓகே, இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு இதோட சைஸஸ் வந்து என்னன்னா கொஞ்சம் சின்னதாக காட்டணும் அப்படின்னு நினச்சோம்னா இது லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வந்து என்ன ஹேண்டில்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஹேண்டில்ஸில் போய் உங்களோட மவுஸோட பாயிண்டர் வச்சு இப்படி ட்ராக் பண்ணுறது மூலமாக அந்த டெக்ஸ்ட்டோட பிளாக்கோட சைஸை வந்து என்னென்னா நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினச்சா குறைச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து என்ன அதோட பேஜஸ் வந்து என்ன நான் இது பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அதோட சைஸஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நானும் இன்க்ரீஸ் பண்ணி காட்ட முடியும்.
இப்போ இப்போ எப்படி வந்தேன் என்னென்னா, நம்ம ஒரு டெக்ஸ்ட் பிளாக்கை மூவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு எப்படி வந்தேன்னா, ஒரு டெக்ஸ்ட் பிளாக் வந்தேன்னா சைஸை வந்தேன்னா குறைக்குது, அந்த சைஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டோம். இப்போ வந்து என்னென்னா, நெக்ஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, டெக்ஸ்ட் பிளாக் அப்படின்றது. இந்த டெக்ஸ்ட் பிளாக்கில் வந்து 3 paragraphs இருக்குது. இந்த 3 paragraphs ஒவ்வொரு பேராகிராஃபாக எப்படி வந்தேன்னா தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணி எடுக்கிறது, எப்படி வந்தேன்னா ஸ்பிளிட் பண்ண இதை வந்தேன்னா ரீஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்தேன்னா பார்க்க போகிறோம். இப்போ வந்தேன்னா இதில் வந்தேன்னா ஹேண்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்தேன்னா இதில் மவுஸ் பட்டன்ஸ் வந்தேன்னா கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணி எவ்வளோ தூரம் நமக்கு கட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டோம்னா வந்தேன்னா நமக்கு வந்தேன்னா அந்த டெக்ஸ்ட் பிளாக் கட் ஆயிடுச்சு. எப்படி கட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல வந்தேன்னா ஒரு ரெட் கலர் பாயிண்ட் வந்திருக்கும். அந்த ரெட் கலர் பாயிண்ட் வந்து மவுஸ் வச்சு கிளிக் பண்ணோம்னா இது வந்தேன்னா டெக்ஸ்ட் லோடட் ஐக்கான் இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இது பேர் டெக்ஸ்ட் லோடட் ஐக்கான். இந்த டெக்ஸ்ட் லோடட் ஐக்கானை வந்தேன்னா கிளிக் பண்ணி கொடுத்தோம்னா வந்தேன்னா அந்த டெக்ஸ்ட் பிளாக் மட்டும் வந்தேன்னா தனியாக இருக்கும். இப்போ வந்தேன்னா இது எப்படி நான் தனியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, திரும்ப பாயிண்டர் டூலை வச்சு செலக்ட் பண்ணிவிட்டு வந்தேன்னா இதை மூவ் பண்ணி பார்த்தோம்னா இது தனியாக இருக்கும், இதை மூவ் பண்ணி பார்த்தோம்னா இது தனியாக இருக்கும். அப்படிங்கும்போது வந்தேன்னா நமக்கு என்ன தெரியும்னா, இந்த ஒரு டெக்ஸ்ட் பிளாக் வந்தேன்னா அந்த டெக்ஸ்ட் பிளாக்லேருந்து ஸ்பிளிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்தேன்னா நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரி, எனக்கு இந்த 2வது paragraph நான் கிளிக் பண்ணணும், கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா ஜஸ்ட் நத்திங் பட் அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ப்ளஸ் ஐக்கான்ஸை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு எந்த தூரம் எவ்வளோ தூரம் கட் பண்ண நினைக்கிறோமோ அந்த இடத்துல கட் பண்ணிட்டோம்னா திரும்ப அந்த ப்ளஸ் மார்க்கோ இல்லை இந்த ரெட் கலர் மார்க்கோ இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா திரும்ப டெக்ஸ்ட் லோடர் ஐக்கான்ஸ் வந்துடும். அதை வந்து என்ன ப்ளேஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து என்ன, நமக்கு இந்த 2 text blocks வந்து என்ன தனித்தனியாக வந்து என்னன்னா ஒரு டெக்ஸ்ட் பிளாக் 3 text blocks வந்து என்னென்னா எனக்கு ஸ்பிளிட் ஆகி கிடச்சிருது. இப்போ முடிஞ்சிருச்சு, தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணியாச்சு, நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்தேன்னா யூஸ் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு வந்தேன்னா இந்த 3 text blocks வந்தேன்னா திரும்ப வந்து எனக்கு வந்தேன்னா ஆகணும், திரும்ப வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு திரும்ப வந்தேன்னா ரீஜாயின் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம்னா அதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ஜஸ்ட் வந்தேன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மார்க் இருக்கும், இந்த ப்ளஸ் மார்க்கை வந்தேன்னா எது வரைக்கும் இழுக்கிறீங்கன்னா அந்த இன்னொரு லைன் இருக்கும், ஹரிசாண்டல் லைன் இருக்கும், அது வரைக்கும் இழுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பிளாக்கோடு சேர்த்து இதை இணைச்சி விட்டீங்கன்னா இந்த பிளாக் வந்தேன்னா கம்பைன் ஆகிடும். இப்போ அதே மாதிரி இதையும் வந்து என்ன பண்ணுறோம்னா இது வரைக்கும் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு பிளாக்கோட எண்டிங்கை பிடிச்சி இழுத்துட்டோம்னா எல்லா டெக்ஸ்ட் பிளாக்கும் உங்களுக்கு ரீஜாயின் ஆகிடுச்சு. இப்போ எப்படி வந்தேன்னா ஒவ்வொரு டெக்ஸ்ட் பிளாக்கையும் தனித்தனியாக பிரித்தோம், ஒவ்வொரு டெக்ஸ்ட் பிளாக்கை இணைச்ச ஒவ்வொரு டெக்ஸ்ட் பிளாக்கையும் வந்தேன்னா எப்படி எப்படி வந்தேன்னா நம்ம வந்து என்ன ஒன்றா இணைச்சோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ 3 text blocks தனித்தனியாக இருக்குதா இல்லை ரீஜாயின் ஆகிடுச்சா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக செக் பண்ணலாம். அகைன் இதை வச்சு செலக்ட் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ நான் முன்னாடி வந்தேன்னா பார்க்கும்போது என்ன பண்ணேன்னா ஒவ்வொரு டெக்ஸ்ட் பிளாக்கையும் தனித்தனியாக பிரித்தேன், ஒவ்வொன்றே தனித்தனியாக நகர்த்தும் போது ஒவ்வொன்றும் தனித்தனியாக நகர்ந்துச்சு. ஆனால் வந்து என்னென்னா இப்போ வந்தேன்னா எல்லாத்தையும் ரீஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரீஜாயின் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா 3 தனித்தனி paragraphs தனித்தனி டெக்ஸ்ட் பிளாக்காக இருந்த 3 வந்தேன்னா ஒன்றா இணைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்தேன்னா சொல்லப்படுது. இதுதான் ஸ்பிளிட்டிங் அண்டு ரீஜாயினிங் த டெக்ஸ்ட் பிளாக் அப்படிங்கிற மாதிரி வந்தேன்னா சொல்லப்படுது. இப்போ வந்து என்ன, இது வந்து ஒரு பேஜ் அளவுக்கு கண்டென்ட் இருக்குது. ஓகே, ஒரு பேஜ் அளவுக்கு எனக்கு கண்டென்ட் இருக்குது. ஓகே, இப்போ வந்து என்னன்னா அதனால் வந்தேன்னா இந்த இடத்துலேயே ஸ்பிளிட் பண்ணுறேன், இந்த இடத்துலேயே வந்தேன்னா கட் பண்ணுறேன், இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ எனக்கு மோர் தென் பேஜஸ் அப்படின்னா வந்து மோர் தென் ஒன் பேஜஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 20 pages இல்லை 15 pages இல்லை 10 pages இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து என்னென்னா ஒரு டெக்ஸ்ட்டை வந்து என்னென்னா வந்து என்ன ஒரு பேஜஸ் தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன நம்மகிட்ட கண்டென்ட் வந்து எத்தனை பேஜஸ் இருக்குன்னா 15 pages இருக்குது. இந்த 15 pages வந்து என்னென்னா நான் வந்து என்ன ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா முதல்ல பேஜஸ் வந்து என்ன கிரியேட் பண்ணணும். அந்த பேஜஸ் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த டெக்ஸ்ட்டு எந்த இடத்துலேருந்து நம்ம காப்பி பண்ணிட்டு வரோமோ அந்த டெக்ஸ்ட்டை வந்து என்ன இங்கே ப்ளேஸ் பண்ணணும். அது எப்படி அப்படிங்கிறத வந்து என்ன பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்னா எனக்கு பேஜஸ் இன்சர்ட் பண்ணுறதுக்கு லேஅவுட்டில் போயிட்டு இன்சர்ட் பேஜஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணணும். இன்சர்ட் பேஜஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இன்சர்ட் பேஜஸ் டயலாக் பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ இன்சர்ட் பேஜஸ் டயலாக் பாக்ஸஸில் உங்களுக்கு எத்தனை நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்தேன்னா எனக்கு வந்து என்ன ஆட் ஆகணும் அப்படிங்கிற வந்தேன்னா நம்ம வந்து என்ன இங்கே இன்சர்ட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் இருக்கும். இதில் வந்து என்னென்னா எனக்கு ஒரு 10 pages ஆட் பண்ணணும்னு நினச்சேன்னா 10 அப்படிங்க கொடுத்துட்டு இது பிஃபோரா இல்லை ஆஃப்டரா அப்படிங்கிறது கேட்கும். இப்போ பிஃபோரா ஆஃப்டரானா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 3வது பேஜில் போயிட்டு வந்தேன்னா 10 pages இன்சர்ட் பண்ணோம், அதாவது 3வது பேஜுக்கு முன்னாடி 10 pages இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு
நினைச்சோம்னா பிஃபோர் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது பேஜுக்கு அப்புறம் 10 பேஜஸ் ஆட் பண்ணணும்னு நினைச்சோம்னா ஆஃப்டர் அப்படிங்கக்கூடிய பேஜஸ் வந்தோம்னா செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் அப்படிங்கிற கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து என்ன 10 பேஜஸ் இன்சர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்தோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கீழே இருக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் காலம் இருக்கும், இல்லை ஒன்னுலேருந்து வந்தோம்னா டோட்டலாக 11 பேஜஸ் வந்தோம்னா இருக்கதா வந்தோம்னா காட்டுறது. அப்படிங்கும் போது வந்தோம்னா டோட்டலாக நமக்கு எத்தனை பேஜஸ் வந்தோம்னா இன்சர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா டோட்டலாக வந்து என்னென்னா நமக்கு 11 பேஜஸ் வந்து என்னென்னா 11 பேஜஸ் அதாவது ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து இருந்தது ப்ளஸ் 10 பேஜஸ் இன்சர்ட் பண்ணியிருக்கோம், டோட்டலாக 15 பேஜஸ் உங்களுக்கு வந்தோம்னா அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி, இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இப்போ வந்தோன்னா ஒரு இதை வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நார்மலாக வந்தேன்னா ஒரு டெக்ஸ்ட்டு வந்தேன்னா ஒரு டெக்ஸ்ட் பிளாக் வந்தேன்னா இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 2 பேஜ் கண்டென்ட்டை வந்தேன்னா நான் இப்போ இன்சர்ட் பண்ண போகிறேன் பேஜ் மேக்கர் விண்டோவில். இப்போ டெக்ஸ்ட் பிளாக் கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டேன், செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்தேன்னா டெக்ஸ்ட்டை இன்சர்ட் பண்ணுறதுக்கு டெக்ஸ்ட் பிளாக் செலக்ட் பண்ணுறேன், கர்சர் அதாவது இன்சர்ஷன் பாயிண்ட்டை ப்ளேஸ் பண்ணுறேன். இன்சர்ஷன் பாயிண்ட்டை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்ட அந்த மார்ஜினுக்கு வெளியே வந்தேன்னா டெக்ஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து என்னென்னா எனக்கு இன்னும் வந்தேன்னா பேஜோட கண்டென்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இந்த பாயிண்டரை வச்சு கிளிக் பண்ணி பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்தேன்னா ப்ளஸ் மார்க் அப்படிங்கிறது இருக்கும். ப்ளஸ் மார்க் இருக்குன்னா இன்னும் கண்டென்ட் வந்தேன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்தேன்னா கண்டென்ட் வந்தேன்னா அது அதர் பேஜஸ்க்கு வந்தேன்னா ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணோம்னா திரும்ப டெக்ஸ்ட் லோடட் ஐக்கானாக மாறிடும். இந்த ரெண்டாவது பேஜஸ் போயிட்டோம்னா இதில் வச்சு கிளிக் பண்ணோம்னா இதில் வந்தேன்னா உங்களுக்கு ரிமைனிங் இருக்க டெக்ஸ்டெல்லாம் வந்தேன்னா ப்ளேஸ் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து என்னென்னா இதில் வந்து என்னென்னா நம்ம பார்த்தோம்னா இங்கே எம்டி ஹோல் தான் தெரியுது, இந்த எம்டி ஹேண்டில் தான் தெரியுது. இந்த எம்டி ஹேண்டில் இருந்துச்சுன்னா அர்த்தம் என்னென்னா இதோட டெக்ஸ்ட் பிளாக்கோட அளவு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்தோன்னா சொல்லப்படுது. இப்போ நம்ம வந்து என்னென்னா மொத்தம் 2 பேஜ் கண்டென்ட்டை வந்தோன்னா ப்ளேஸ் பண்ணோம். இப்போ 2 கண்டென்ட் பேஜஸை ப்ளேஸ் பண்ணும்போது வந்தேன்னா ஃபஸ்ட்டு பேஜஸை போய் நான் செக் பண்ணி பார்த்தேன், ஃபஸ்ட்டு பேஜஸை போய் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெட் கலர் மார்க் இல்லை இந்த ப்ளஸ் மார்க் இருந்துச்சு, அதை கிளிக் பண்ணி டெக்ஸ்ட் பிளாக்கை வந்தேன்னா நெக்ஸ்ட் பேஜஸில் வந்தேன்னா கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணிட்டேன். இதுவே எனக்கு இது 2 பேஜ் கண்டென்ட்னால சரி, இதுவே 200 பேஜ் கண்டென்ட் இருக்குது. இந்த 200 பேஜ் கண்டென்ட்டை வந்து என்னென்னா ஒவ்வொரு பேஜஸ்லையும் போய் இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி என்னால் வந்து என்னென்னா இது பண்ண முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்தேன்னா நான் கொண்டு போய் வந்தேன்னா ப்ளேஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பேஜ் மேக்கர் ஒரு அற்புதமான ஒரு ஆப்ஷன்ஸை வந்து என்னென்னா இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான ஆப்ஷனுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கிட்டோம்னா இப்போ 200-300 பேஜஸ் வந்து என்னென்னா இருந்தாலும் அந்த 200-300 பேஜஸையும் வந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்தேன்னா ஒரு பேஜோட எண்ட் ஆஃப் த பேஜ் வந்தேன்னா அந்த டெக்ஸ்ட் பிளாக் ரீச் ஆயிடுச்சுன்னா அடுத்த ரிமைனிங் கண்டென்ட் எல்லாம் அடுத்தடுத்த பேஜுக்கு வந்தேன்னா கொண்டு போய் வந்தேன்னா ப்ளேஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்தேன்னா இந்த ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய கமாண்ட் வந்தேன்னா தானாகவே வந்தேன்னா பெர்ஃபார்ம் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி வந்தேன்னா சொல்லப்படுது. அது உண்மையிலேயே வந்தேன்னா ப்ளேஸ் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ போகிறேன், ஒரு டாக்குமெண்ட்டில் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பே டோட்டலாக இல்லை 4 பேஜஸ் இருக்குது. இப்போ நாலு பேஜஸ் கண்டென்ட்டையும் அது வந்தேன்னா டைரெக்டாக வந்தேன்னா நமக்கு ஆட்டோ ஃப்ளோவில் வந்தேன்னா எல்லா பேஜஸ்லேயும் தானாக போய் வந்தேன்னா ஸ்டோர் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ செலக்ட் பண்ணுறேன், காப்பி பண்ணிடுறேன், ஒரு டெக்ஸ்ட் பிளாக்லேருந்து இங்கே கொண்டு போகிறேன். எப்பயும் போல் டெக்ஸ்ட் பிளாக்கு டெக்ஸ்ட்டை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு டெக்ஸ்ட் பிளாக் கொண்டு போகிறேன். இப்போ வந்தேன்னா அதை பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லேஅவுட் மெனுவில் ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிடுறேன். ஆட்டோ ஃப்ளோ ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ண உடனே என்ன நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அங்கே டிக் மார்க் விழுந்துடும். இந்த டிக் மார்க் விழுந்துருச்சுன்னா இந்த ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்தோன்னா நமக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். இந்த ஆட்டோ ஃப்ளோ ஆப்ஷன் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத வந்தேன்னா நம்ம முடிவு பண்ண உடனே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வச்சு பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ ப்ளேஸுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு கர்சரை வச்சு செலக்ட் பண்ணலாம். கர்சரை வச்சு செலக்ட் பண்ணலாம். இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்தேன்னா இப்போ 2வது 3வது பேஜஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த இதை வந்து என்ன தானாகவே ப்ளேஸ் பண்ணியிருக்கு. நான் போன வந்தேன்னா ஆட்டோமேட்டிக் ஓவர் ஃப்ளோவில் நான் பார்த்தும் போதும் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபஸ்ட்டு பேஜஸை வந்தேன்னா கிளிக் பண்ணி பார்த்தேன். இந்த ஃபஸ்ட்டு பேஜஸை பாயிண்ட் டூவில் வச்சு வந்தேன்னா பாயிண்ட் டூவில் வச்சு வந்து கிளிக் பண்ணி பார்த்தேன். இந்த பாயிண்ட் டூவில் வச்சு கிளிக் பண்ணி பார்க்கும்போது கீழே வந்தேன்னா ரெட் கலர் மார்க் வந்து என்னென்னா இருந்துச்சு. இந்த ரெட் கலர் மார்க் வந்து என்னென்னா நான் வந்து என்ன செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜஸில் கொண்டு போய் நான் பேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வந்து நான் செலக்ட் பண்ணுறது மூலமாக என்ன பண்ண படிச்சுன்னா தானாகவே
தானாகவே வந்தேன்னா அடுத்தடுத்த பேஜஸில் வந்தேன்னா தன்னோட கண்டென்ட் வந்தேன்னா கொண்டு போய் பிளேஸ் பண்ணிடுச்சு. இதுதான் ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன். இந்த ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கிற ஆப்ஷன் காமனாக எதுக்காக யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு மோர் தென் 200 பேஜ் மோர் தென் 100 பேஜஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தானாகவே வந்தேன்னா ஒரு டாக்குமெண்ட்லேருந்து இன்னொரு டாக்குமெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக வந்தேன்னா இந்த ஆட்டோ ஃப்ளோ அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்தேன்னா பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ எப்படி ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம் அப்படிங்கிறத வந்தோன்னா வச்சு நம்ம வந்தோன்னா டெக்ஸ்ட்டை வந்தோன்னா பிளேஸ் பண்ண போகிறோம். இதை வந்தோன்னா இது நார்மல் ரெக்டாங்கிள், இந்த இது வந்தோன்னா ரெக்டாங்கிள் ஃப்ரேம் டூல், இது எலிப்ஸ், இது எலிப்ஸ் ஃப்ரேம் டூல், இது வந்து என்னென்னா பாலியன், இது பாலியன் ஃப்ரேம் டூல் அப்படிங்கிற மாதிரி வந்தோன்னா சொல்லப்படுது. இப்போ வந்தோன்னா ரெக்டாங்கிள் ஃப்ரேம் டூலில் வந்து எப்படி நான் வந்தேன்னா டெக்ஸ்ட்டை வந்தோன்னா பிளேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். இப்போ வந்து என்னென்னா இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் ஒரு சூப்பர் ஒரு அற்புதமான கமாண்ட் ஒன்று இருக்குது. அந்த கமாண்டுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிளேஸ் அப்படிங்கக்கூடிய கமாண்ட். இந்த பிளேஸ் கமாண்ட் இஸ் யூஸ்ஃபுல் டு பிளேஸ் பிளேஸ் டெக்ஸ்ட் ஃப்ரம் வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் லைக் வேர்டு, பவர் பாயிண்ட், இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து கண்டென்ட்ஸை கொண்டு வந்து இங்கே பிளேஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஆப்ஷன் தான் பிளேஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன். இந்த பிளேஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்தேன்னா செலக்ட் பண்ணி வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு டெக்ஸ்ட் பிளாக்குக்குள்ளே ஒரு டெக்ஸ்ட் பிளாக் வந்தேன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஃப்ரேம் டூல்லையோ ஒரு பாலியன் ஃப்ரேம் டூல்லையோ ஒரு எலிப்ஸ் ஃப்ரேம் டூல்லையோ எப்படி வந்தேன்னா பிளேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஜஸ்ட் வந்தேன்னா டெக்ஸ்ட்டை வந்தேன்னா டெக்ஸ்ட் பிளாக் வந்தேன்னா பேஸ் பண்ணுறதுக்கு வந்தேன்னா இன்சர்ஷன் பாயிண்ட் வந்தேன்னா அந்த இடத்துல ப்ரேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்தேன்னா ஃபைலில் போயிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா பிளேஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வந்து என்ன தேர்ந்தெடுக்கிறேன். இந்த பிளேஸ் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸை தேர்ந்தெடுத்துட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா டெஸ்க்டாப்பில் வந்தேன்னா ஒரு ஃபைல் ஒன்று வச்சுருக்கேன். அந்த ஃபைலில் வந்தேன்னா சாம்பிள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபைல் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ சாம்பிள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கேன். கிளிக் ஓப்பன் அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த பிளேஸ் தான் இந்த டெக்ஸ்ட்டை தான் நீங்கள் பிளேஸ் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டோம்னா வந்தேன்னா டெக்ஸ்ட் லோடட் ஐக்கான வந்துருது. இந்த டெக்ஸ்ட் லோடட் ஐக்கான வந்தேன்னா கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து என்ன அந்த ஃப்ரேம் டூல்குள்ளே வந்தேன்னா அந்த டெக்ஸ்ட் வந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அட்டாச் ஆகிடுது. இப்போ அட்டாச் ஆன டெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா எனக்கு வந்து என்னென்னா ஃப்ரேமோட சைஸ் வந்தேன்னா சின்னது பண்ணணும்னு நினச்சாலும் சின்னது பண்ணலாம், பெருசாகணும்னு நினச்சாலும் பெருசாக்கலாம். ஆனால் இந்த ஃப்ரேம் டூலுக்கு கீழே பார்த்தோம்னா ஒரு ரெட் கலர் மார்க் இருக்குது. இந்த ரெட் கலர் மார்க்கை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை ரிமைனிங் கண்டென்ட் வந்தோன்னா அதில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத வந்தோன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னொரு ஃப்ரேம் டூலை வந்தோன்னா அதோட சேர்த்து கனெக்ட் பண்ணலாம். இன்னொரு ஃப்ரேம் டூல் ரெக்டாங்கிள் வேணாம், அடுத்து வந்தோன்னா நம்ம ஒரு எலிப்ஸ் ஃப்ரேம் டூலை வந்தோன்னா பார்ப்போம். எலிப்ஸ் ஃப்ரேம் டூலில் வந்து என்னென்னா இது பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்தேன்னா ரெட் கலர் மார்க்கை கிளிக் பண்ணுறேன். இங்கே டெக்ஸ்ட் லோடர் ஐக்கான். இப்போ வந்து என்னென்னா இதில் வந்து என்னென்னா ஐக்கான்ஸில் வந்து என்னென்னா ரெக்டாங்கிள் ஃப்ரேம் டூலில் இருக்க டெக்ஸ்ட் பிளாக்கை எதோட கனெக்ட் பண்ணியிருக்கேன்னா எலிப்ஸ் ஃப்ரேம் டூலில் இருக்க இதோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்னென்னா இதில் இருக்க கண்டென்ட்டை வந்து என்னென்னா ஏற்கனவே அட்டாச் ஆகிடுச்சு, தனித்தனியாக இல்லை, ரெண்டு வந்தேன்னா அட்டாச் ஆகிடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக அட்டாச் ஆகிடுச்சு. இதை வந்து என்னென்னா எனக்கு கண்டென்ட் வந்தேன்னா உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து என்ன வேணாம், எனக்கு வேறு கண்டென்ட் ஏதாச்சும் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒன்றும் இல்லை, எந்த ஃப்ரேம் டூலில் வந்து கண்டென்ட்டை வந்து டெலீட் பண்ணணுமோ அந்த ஃப்ரேம் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு எலமெண்ட்டில் ஃப்ரேமில் டெலீட் கண்டென்ட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்தேன்னா செலக்ட் பண்ணுறது மூலமாக அந்த அந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ரேம் டூல்ஸில் ஃப்ரேம்குள்ளே இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் பிளாக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஜூம் டூல் அப்படிங்கிறது வந்தோன்னா ரொம்ப முக்கியமான டூல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜூம் டூல் எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜூம் டூல் மூலமாக வந்து என்னென்னா பேஜஸ் வந்து என்னென்ன என்லார்ஜ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கண்ட்ரோல் ப்ளஸ் ஸ்பேஸ் பார் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் வந்து என்னென்னா என்லார்ஜ் பண்ணுறதுக்காகவும், கண்ட்ரோல் ப்ளஸ் ஆல்ட் ப்ளஸ் ஸ்பேஸ் பார் அப்படிங்கக்கூடிய இது வந்தோன்னா ஸ்ரிங்க் பண்ணுறதுக்காகவும் வந்தோன்னா இது வந்தோன்னா பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது இப்போ ஒரு ஃப்ரேம் டூலில் வந்து என்னென்னா இது பண்ணுறோம், டெக்ஸ்ட் பிளாக்கை வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிருக்கோம். இப்போ டெக்ஸ்ட் பிளாக் யூஸ் பண்ணிக்கிருக்கோம். இந்த டெக்ஸ்ட் பிளாக்கில் இப்போ வந்து என்ன ஒரு டெக்ஸ்ட் பிளாக் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இன்சர்ட் பண்ணியிருக்க டெக்ஸ்ட் பிளாக் வந்து என்ன எனக்கு தெளிவாக தெரியலை,
தெளிவாக தெரியலை அப்படின்னா வந்தேன்னா எழுத்தோட சைஸ் எல்லாமே வந்தேன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த சின்னதாக இருக்குது அப்படிங்க வந்தேன்னா நான் என்லார்ஜ் பண்ணி பார்க்கணும்னா வந்தேன்னா ஏற்கனவே நான் வந்து கீபோர்டு அண்டு மவுஸ் மூலமாக செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ மவுஸ் வச்சு செலக்ட் பண்ணுறோம், இல்லை டைப் அப்படிங்கக்கூடியது இருக்கும், டைப்பில் போய் ஃபாண்ட்டு சைஸ் மாற்றலாம், சைஸில் போய் வந்தேன்னா சைஸை மாற்றலாம். லீடிங் அப்படின்னா வந்தேன்னா லீடிங் இஸ் நத்திங் பட் லைன் ஸ்பேசிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தீஸ் ஆர் த ஆப்ஷன்ஸ் ஆர் அசோசியேட்டட் வித் எலமெண்ட் மெனு. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ வந்தேன்னா செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்தேன்னா எனக்கு வேணாம் அப்படிங்கிற, எனக்கு வந்தேன்னா டைரெக்டாக வந்தேன்னா கேரக்டர் டயலாக் பாக்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சா வந்தேன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ட்ரோல் டி அப்படிங்க கொடுத்தோம்னா கேரக்டர் ஸ்பெசிஃபிகேஷன் டூல் பார் வந்து என்னென்னா ஓப்பன் ஆகுது. இந்த கேரக்டர் ஸ்பெசிஃபிகேஷன் டூல் பார் வந்து என்னன்னா இதில் எல்லா ஆப்ஷன்ஸையும் வந்தேன்னா மொத்தமாக செலக்ட் பண்ணுறதுக்காக பயன்படுத்த முடியுது. ஃபாண்டோட சைஸ் என்ன, டைப் என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கலாம். சைஸு, லீடிங்கு, ஹரிசாண்டல் ஸ்கேலோட சைஸு, நார்மலாக இருக்கணுமா, இட்டாலிக்காக இருக்கணுமா, போல்டாக இருக்கணுமா, ரிவர்ஸில் இருக்கணுமா, அண்டர்லைன் இருக்கணுமா, ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து என்னென்னா நமக்கு செலக்ட் பண்ணுறதுக்காக வந்து என்ன பயன்படுத்தப்படுது. கொடுத்தோம்னா நமக்கு இதாகுது. ஆனால் வந்து என்னென்னா ஒவ்வொரு லைனுக்கு இடையில வந்து என்னென்னா ரொம்ப க்ளோஸாக இருக்குது. அப்போ வந்து என்ன நம்ம என்ன ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கணும்னா லீடிங்கில் போயிட்டு வந்தோன்னா நம்ம செலக்ட் பண்ணோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி வந்தோன்னா இப்போ டெக்ஸ்ட் இந்த சைஸ் லைன் சைஸ் வந்தோன்னா உங்களுக்கு மாடிஃபை ஆகுது. சார், அடுத்தது கண்ட்ரோல் பேலட். கண்ட்ரோல் பேலட் அப்படிங்க வந்தேன்னா உங்களுக்கு வந்து என்ன அடிக்கடி வந்தேன்னா ஃப்ரீக்வெண்ட்லி யூஸ்ட் ஆப்ஷன்ஸ்லாம் வந்தேன்னா நிறையா இருக்கும்போது வந்தேன்னா அந்த ஃப்ரீக்வெண்ட்லி யூஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்தேன்னா யூஸ் பண்ணுறதுக்கு வந்தேன்னா விண்டோவில் வந்தேன் விண்டோ மெனுவில் போயிட்டு வந்தேன்னா ஸோ கண்ட்ரோல் பேலட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஸோ கண்ட்ரோல் பேலட் வந்தேன்னா நார்மலாக எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் பொசிஷனில் வந்தேன்னா உங்களோட கர்சர் எங்கே வந்தேன்னா ட்ராவல் ஆகுது அப்படிங்க வந்தேன்னா செலக்ட் பண்ணுறதுக்காக வந்தேன்னா பயன்படுத்தப்படுது. இப்போ இதுவே வந்தேன்னா டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டோம்னா டெக்ஸ்ட் ஓரியன்டாக என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்தேன்னா வியூ பண்ணி காட்டுறதுக்காக வந்தேன்னா எது பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கண்ட்ரோல் பேலட் அப்படிங்க வந்தேன்னா பயன்படுத்தப்படுது. அகைன் எப்படி கண்ட்ரோல் பேலட் செலக்ட் பண்ணுறது சொல்லித்தானே, விண்டோவில் போய் வந்தேன்னா ஹைட் கண்ட்ரோல் பேலட்ன்றிருக்கு, கண்ட்ரோல் பேலட் விசிபிளாக இருக்கிறனால ஹைட் அப்படிங்கிறது காட்டுது. இதுவே வந்தேன்னா உங்களுக்கு இது இல்லை கண்ட்ரோல் பேலட் இல்லைன்னா ஸோ கண்ட்ரோல் பேலட் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுறது மூலமாக கண்ட்ரோல் பேலட்டை வந்தேன்னா நம்மளால் வியூ பண்ணி பார்க்க முடியும். இதே வந்தேன்னா இது வந்தேன்னா கலர் பேலட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கலர் பேலட் வந்தேன்னா நார்மலாக இருக்காது, இருந்தால் ஓகே, இல்லாட்டினா வந்தேன்னா ஷோ கலர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னா கலர்ஸ் இதுதான் வந்தேன்னா கலர் பேலட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கலர் பேலட்டை வச்சுக்கிட்டு வந்தேன்னா நம்ம ஏதாச்சும் டிசைன்ஸுக்கு, ஹெட்டிங்ஸுக்கு, இல்லைன்னா உள்ளே இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் கலருக்கு, இல்லைன்னா டெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் கலருக்கு ஏதாச்சும் வந்தேன்னா கலர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு வந்தேன்னா கலர்ஸ் அப்ளை பண்ண முடியும். இப்போ வந்து எப்பயும் போல் கலர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு வந்தேன்னா செலக்ட் ஏதாச்சும் வந்தேன்னா மவுஸ் வச்சு செலக்ட் பண்ணுறோம், செலக்ட் பண்ணிவிட்டு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ஸ் வந்தேன்னா அப்ளை பண்ணோம்னா டேரெக்டாக வந்தேன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்தேன்னா அப்ளை ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போது ஒரு லைன் எப்படி வரையுது, அந்த லைனுக்கு வந்து என்ன என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ லைன்ஸ் டூல் எடுத்துக்கிட்டே லைன் டூலில் வந்து என்ன டேரெக்டாக வரைகிறேன், டேரெக்டாக வரைஞ்சிட்டு ரைட் கிளிக் பண்ணுறேன், ஃபில் அண்ட் ஸ்ட்ரோக்கில் போயிட்டு வந்து என்ன பண்ணலன்னா ஸ்ட்ரோக்கோட எனக்கு ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்க வந்து என்ன செலக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் திக் லைனாக, கொஞ்சம் டாட்டர் லைனாக செலக்ட் பண்ணுறோம், ஓகே கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்தோன்னா ஆப்ஷன்ஸ் வந்து என்ன அலோவ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்ன ஆப்ஷன் பண்ணுறோம்னா இது வந்தேன்னா பாலிகன் வரைகிறோம், பாலிகனுக்கும் வந்தேன்னா அதே மாதிரி வந்தேன்னா ரைட் கிளிக் பண்ணி ஃபில் அண்ட் ஸ்ட்ரோக்கில் போயிட்டு நம்ம வந்தேன்னா ஸ்ட்ரோக்கோட ஸ்டைல்ஸ் வந்தேன்னா செலக்ட் பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்க மூலமாக ஸ்ட்ரோக் ஸ்டைல்ஸ் வந்தேன்னா கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்தேன்னா பாலிகன் இருக்குது, இந்த பாலிகனை வச்சுக்கிட்டு வந்தேன்னா நம்ம ஸ்டார்ஸ் மாதிரி வந்தேன்னா வரையலாம். இதில் மட்டும் வந்தேன்னா இதில் ரைட் கிளிக் பண்ணி ஃபில் அண்ட் ஸ்ட்ரோக் போல பாலிகன் செட்டிங்ஸ் அப்படிங்கிறது போனோம்னா வந்தேன்னா நம்ம ஸ்டார்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தேன்னா வரையணும் அப்படின்னு நினச்சோம்னா இது வந்து என்ன ரவுண்ட் அந்த மாதிரி வரையும். இந்த ரவுண்டில் வந்து என்னென்னா இது எனக்கு ஸ்டார்ஸ் மாதிரி வரையணும் அப்படின்னு நினச்சோம்னா ஸ்டார் மாதிரி வரையிறதுக்கு வந்தேன்னா ரைட் பாலிகனை ஃப்ரேம் டோலையோ இல்லை பாலிகனையோ வரைஞ்சிட்டு வந்தேன்னா நம்ம ரைட் கிளிக் பண்ணி பாலிகன் செட்டிங்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிற ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி வந்தேன்னா ஸ்டார்ஸ் மாதிரி வரைகிறதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் வந்தேன்னா இது ப்ரொவைட் பண்ணுது. இன்ன நெக்ஸ்ட் கிளாஸ் தீஸ் ஆர் த அடோப் பேஜ் மேக்கர் அண்ட் அடோப் பேஜ் மேக்கர் ஆப்ஷன்ஸ் அசோசியேட்டட் வித் த விண்டோ. நெக்ஸ்ட் கிளாஸ் வி ஆர் கோயிங் டு சி அபவுட் ஹவு டு பிரிண்டிங் த ஒர்க் ஷீட், ஹவு டு யூஸ் த மாஸ்டர் பேஜ் அண்ட் ஹவு டு கிரியேட் த மாஸ்டர் பேஜ். தேங்க் யூ.